ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி காய்கறிகளை ஃப்ரிட்ஜில் 1 வீக் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வாங்கிட்டு வந்த காய்கறி எல்லாத்தையுமே நல்லா தண்ணியில் ஒரு கழுவிடுங்க. ஏன்னா அதில் மண் இதெல்லாம் நிறையா இருக்கும். அதனால் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இட்டு நல்லா அதை ஒரு க்ளீனான கிளாத்தில் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஈரம் எல்லாம் நல்லா காயட்டும். ஈரத்தோடு அப்படியே ஸ்டோர் பண்ணக்கூடாது. இப்போ இது நல்லா காஞ்சிருச்சு. இதை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஒரு பாக்ஸில் டிஷ்யூ பேப்பர் விரித்து வச்சுருக்கிறேன். இது நல்லா காய்கறியில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தை எல்லாம் நல்லா உறிஞ்சிரும். இப்போ கேரட்டை மேலேயும் கீழேயும் நல்லா கட் பண்ணிக்கணும். மேலே இருக்க அந்த ஷார்ப் பேஜையும் கீழே இருக்கக்கூடிய அந்த வேர் பகுதியையும் நல்லா கட் பண்ணிவிட்டு அப்படியே பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணலாம். எல்லா கேரட்டையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது 1 வீக் வரையுமே கேரட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அழுகி போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வெண்டைக்காய் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய்க்குமே மேலே இருக்கக்கூடிய பகுதியும் கீழே இருக்கக்கூடிய அந்த ஷார்ப்பையும் கட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும். அப்படியே ஸ்டோர் பண்ணால் அது முத்தின காயாயிரும், இல்லைன்னா ரொம்ப வாடி போயிடும். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு கவர்லேயோ இல்லை ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு கவர் பண்ணி வைக்கும்போது அது 1 வீக் வரைக்குமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ எல்லா வெண்டைக்காயுமே அந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு கவரில் போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு லெமனை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். லெமனையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா அதை ஒரு டிஷ்யூ பேப்பரில் நல்லா கவர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணிக்கணும். எந்த பக்கமும் நல்லா தெரியாத மாதிரி ஃபுல்லாக டிஷ்யூ பேப்பரில் கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதுவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் 1 வீக் வரைக்கும். நெக்ஸ்ட்டு காலிஃப்ளவரை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காலிஃப்ளவர் வாஷ் பண்ணிவிட்டு வைக்கக்கூடாது. டேரெக்டாக அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம சமைக்கும் போது எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு 1 வீக் வரைக்குமே இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாவை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பச்சை மிளகாய்க்கு மேலே இருக்க காம்பு பகுதியை எடுத்துட்டு இதை ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கணும். இந்த பச்சை மிளகாய் ஸ்டோர் பண்ணி 1 வீக் ஆகுது. 1 வீக்காக இருந்தாலும் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். கொத்தமல்லி தலையை நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதை நல்லா ஃபேனில் காய வச்சுட்டு ஈரப்பதமே இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த வேர் பகுதியை கட் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் டிஷ்யூ பேப்பர் விரித்து அதை அதுக்கு மேலே இந்த கொத்தமல்லி தலையை வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இதுவுமே நல்லா 1 வீக் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.